வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேசி பில்டர்ஸ் விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பிளான் மற்றும் ஆலோசனை. அதாவது 7 லட்ச ரூபாய் செலவில் 7 லட்ச ரூபாய் பட்ஜெட்டில் நம்ம எப்படி வீடு கட்டலாம் என்பதை ஒரு பிளானும் ஒரு ஆலோசனையும் கேட்க போகிறோம். முதல்ல ஆலோசனை, அதுக்கு பிறகு நான் பிளான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஒரு 7 லட்ச ரூபாயில் நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கட்டலாம் அப்படின்னா ஒரு 350 ஸ்கொயர் ஃபீட்டு கண்டிப்பாக கட்டி முடிக்க முடியும். ஏன்னா இப்போ உள்ள விலைவாசிக்கு மெட்டீரியல் ரேட்டு எல்லாமே கணக்கு பண்ணும்போது 350 ஸ்கொயர் ஃபீட் தான் கண்டிப்பாக கட்ட முடியும். இதில் நமக்கு ரேட் குறையிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு 7 லட்ச ரூபா பட்ஜெட் பண்ணியிருக்கோம், இதுக்கு இவ்வளோ வந்துருமா இல்லை இதை விட குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய கேள்வி. ரொம்ப அதிகமாக தெரியுது அப்படிலாம் நிறைய கேள்வி. இதுக்கு பதில் என்ன அப்படின்னா, நமக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா பேஸ்மெண்ட்டில் தான் நமக்கு குறையும். ஒருவேளை உங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பேஸ்மெண்ட்டுடைய அளவு வித்தியாசப்படும். ஒரு சில இடத்துல 4 அடி போகும், ஒரு சில இடத்துல 6 அடி 8 அடி 10 அடி வரைக்கும் போகுது, ஒரு சில இடத்துல 23 அடி வரைக்கும் போயிருக்கு. சரியா? அது நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் இப்போ பேஸ்மெண்ட்டு கீழே ஆழம் கம்மி, ஒரு 2 அடி 3 அடிக்கு மேலே தோண்ட முடியாத ஒரு இடமா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு செலவு குறைஞ்சிடும். அதே மாதிரி மேலையும் தரைக்கு மேலையும் ரொம்ப ஹைட் ஏற்ற வேண்டியது இல்லை, ஒரு 2 அடி 3 அடி தான் ஏற்ற வேண்டி இருக்குது அப்படின்னா இதில் உங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வேறு எதுலேயும் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ண முடியாது, வேறு எதையுமே குறைக்க முடியாது. அதனால் அந்த பேஸ்மெண்ட்டு ஆழம் குறைவாக இருந்தால், உயரம் குறைவாக இருந்தால், இந்த 2 இது தான் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அமௌண்ட் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக நீங்கள் உள்ள டைல்ஸ் பதிக்கலை, தளம் தான் போட போகிறீங்க அப்படின்னா அதுலேயும் செலவு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வேறு எதுலேயும் செலவு குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. செங்கல், மணல், சிமெண்ட்டு, கம்பி எல்லாமே நம்ம வாங்கித்தான் ஆகணும். அதில் எதையும் நம்ம குறைக்க முடியாது. குறைச்சோம் அப்படின்னா பில்டிங் தரம் இல்லாமல் போய்விடும். அதனால் இந்த பேஸ்மெண்ட் செலவில் கொஞ்சம் குறைஞ்சிச்சின்னா உங்களுக்கு டோட்டல் அமௌண்ட்டில் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? இப்போ அதனால் 350 ஸ்கொயர் ஃபீட்டு நீங்கள் கண்டிப்பாக கட்டி முடிக்க முடியும் 7 லட்ச ரூபாயில். அதுக்குரிய ஒரு ஆலோசனை இப்போ நம்ம கேட்டோம். அடுத்து அதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். நான் ஒரு பிளான் படம் வரைஞ்சிருக்கேன், மாதிரி படம். அதை பாருங்கள். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த மெத்தடில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். இல்லை உங்களுடைய பிளாட் திசை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து அதை பார்த்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம அந்த பிளான் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம போய் இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம அதுக்குரிய ஒரு பிளான் மாதிரி வரைபடம் நம்ம பார்க்க போகிறோம். பிளாட்டு சவுத் ஃபேஸிங், சவுத்து, நார்த்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு. இப்போ இதில் சவுத்தில் 20க்கு 18 நீளம் அகலம் வச்சுருக்கிறேன். 20க்கு 18 அப்படின்னா ஒரு 360 ஸ்கொயர் ஃபீட்டு. இது 360 ஸ்கொயர் ஃபீட்டு. இதில் இந்த இடம் மெயின் டோர் வராண்டா, அந்த இடத்துக்கு நான் ஒதுக்கியிருக்கேன். சவுத் ஃபேஸிங்னா இந்த மெத்தடில் தான் நம்ம பண்ண முடியும். இது வராண்டா. இந்த இடத்துல கிச்சன் 5க்கு 8, இந்த இடத்துல பெட்ரூம் 9க்கு 8, ஹால் 7.25க்கு 13 அல்லது 14. எதுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னா டாய்லெட் நம்ம 3க்கு 7.25 வச்சுருக்குறோம். ஒருவேளை அது 4க்கு 7.25 ஒரு அடி கூட்டணும் அப்படின்னா இங்கே ஹாலில் ஒரு அடி குறையும். சரியா? இந்த இடத்துல ஸ்டேர் கேஸ் வந்துடுது. இப்போ நம்ம வராண்டா உள்ளே நுழையிறோம். நமக்கு கிச்சனுக்கு டோர் வராண்டாலேருந்து கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம், இல்லை ஹாலிலேருந்து வந்தாலும் வரலாம். 2 ஆப்ஷன் நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப நம்ம அமைத்துக் கொள்ளலாம். ஹாலிலேருந்து வந்துச்சுன்னா கொஞ்சம் நமக்கு நல்லாயிருக்கும். இங்கேருந்து அப்படியே நமக்கு டைனிங் இங்கே இடத்துல டேபிள் போட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். இந்த இடம் பெட்ரூமுக்கு இங்கே தான் டோர், இங்கே தான் அந்த பக்கம்தான் வரும். டாய்லெட்டுக்கு அதே போல் தான், அட்டாச்சாக வேணும்னா ரூம்குள்ளே இருந்து போகிற மாதிரி இருக்கும், இல்லை காமனானா ஹாலில் இருந்து போகிற மாதிரி இருக்கும். அடுத்து ஸ்டேர் கேஸ் இந்த ஓரத்தில் கொடுத்துருக்கேன். இது நம்ம மாடிக்கு போகிற படிக்கட்டு. இது நேராக நம்ம டாய்லெட்டுக்கு மேலே இந்த லிண்டல் காங்கிரீட்டில் இங்கேருந்து ரூப்புக்கு போகும். அப்போ நம்ம மேலே ரூம் எடுத்தாலும் இந்த பேஸ் ஃபுல்லாக நமக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். இது ஒரு 360 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள ஒரு பிளான். 20க்கு 18 360 ஸ்கொயர் பிளான். இந்த பிளான் கண்டிப்பாக ஒரு 7 லட்ச ரூபாயில் கண்டிப்பாக முடிக்க முடியும். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இதுபோல் வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். தேங்க்யூ.